இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வீட் கேக் ரெசிபி. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இதுதான் இன்க்ரீடியன்ட், தேவையான இன்க்ரீடியன்ட். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது இதெல்லாம் தான் எடுத்து வச்சுருக்கேன். 2 பவுல் எடுத்து வச்சுருக்கேன். மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒன்று, பேனில் வைக்கிறதுக்கு ஒன்று. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இன்க்ரீடியன்ட் ஒவ்வொன்றா பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் ஒன் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, 1 டம்ளர் பால் எடுத்திருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் எடுத்திருக்கேன். வெண்ணெய் எடுத்திருக்கேன். கர்ட் எடுத்திருக்கேன். பவுடர் சுகர் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான ஃப்ளேவர் எடுத்துக்கோங்க. வெனிலா எசன்ஸ் நான் எடுத்திருக்கேன். இது விஸ்க் இருந்தால் விஸ்க் யூஸ் பண்ணிக்கோங்க. பீட்டர் இருந்தால் பீட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒவ்வொன்றா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணலாம். இப்போ கேர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். கேர்டு யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கட்டி இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பவுடர் சுகர் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பவுடர் சுகர் போட்டுக்கோங்க. 2 டம்ளர் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சுகர் ஆட் பண்ணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி வச்சு நான் ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஒன்று சேர அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வெண்ணெய் போட்டுடலாம். அது 1 டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா போட்டுருங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாம் ஒன்று சேர அளவுக்கு இருக்கட்டும். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ட்ரை இன்க்ரீடியன்ட்லாம் யூஸ் பண்ணிடலாம். இப்போ பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு போட்டுடலாம். நான் 3 டம்ளர் எடுத்திருக்கேன். எவ்வளோ அளவு வேணுமோ, நீங்கள் எவ்வளோ அளவுக்கு வேணுமோ செய்யணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. 2வது இன்னொரு டம்ளர் போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். கட்டி இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பால் ஊற்றுறேன். பால் நான் 1.5 டம்ளர் எடுத்திருக்க பால். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பால் எடுத்துக்கோங்க. நல்லா கட்டி இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் ஆகிடுச்சு. இதுதான் பதம். இப்போ நம்ம பேனில் ஊற்றிடலாம். அதுக்கு முன்னாடி பேன் ரெடி பண்ணிக்கலாம். நான் ரவுண்ட் ஷேப் பேன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப் பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஃபுல்லும் பட்டரை போட்டு நல்லா சுற்றியும் தேய்ச்சி விடுங்க. அப்போ தான் கேக் ஒட்டாத வரதுக்கோசரம் தான் நம்ம இதை போடுறோம். அடியில் ஒட்டாமல் வரதுக்கு தான் இதை போட்டுக்கிறோம். நல்லா சுற்றி தடவி விட்டுருங்க. அதுக்கு மேலே மாவு கொஞ்சம் டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். போட்டுவிட்டு நல்லா எல்லா பக்கம் டேப் பண்ணி விட்ருங்க. தட்டி விட்டிங்கன்னா எல்லா பக்கம் ஒட்டிக்கும் மாவு. எல்லா பக்கம் சுற்றியும் பண்ணி விட்டு இப்போ மாவு எடுத்து ஊற்றிடலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச மாவு ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு. நல்லா தட்டி விட்ருங்க. எல்லா சைடும் இது காற்று போகாத அளவுக்கு நல்லா தட்டி விட்டு வைங்க. பேன் அதுக்கு முன்னாடி ரெடி பண்ணி குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதனால் அடியில் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஏதோ ஒரு ஸ்டாண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஹீட் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம பேட்டரில் நம்ம நட்ஸ் எது இருந்துச்சோ அதை நட்ஸ் போட்டுக்கலாம். என்கிட்ட பிஸ்தா கொஞ்சம் இருக்குது, அதை நான் தூவி விட்றேன். மேலே நல்லா தூவி விட்டாச்சு. இப்போ 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து உள்ளே வச்சிடலாம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கேஸில் தான் செய்ய போகிறோம். அதனால் விசிலையும் கேஸ் கட்டி எடுத்துகிட்டு உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். மூடி வச்சுருங்க. 45 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒட்டாமல் இருக்கான்னு பார்த்தா ஒட்டலை, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சூடாறினதுக்கப்புறம் எடுத்து பிரித்து பார்க்கலாம். பிளேட் பண்ணி பார்க்கலாம். கேக் நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. யம்மியான வீட் கேக் ரெடி. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.